ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यनवरोपीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदाधिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यतादसतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे कृष्णा हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे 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 जय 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 श्री हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद चंद्र जय जय नित्यानंद वृंदा जय जय श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय चंद्र जय जय गौरभक्त भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत गौर भक्त वृंदा जय गौरभक्त वृंदा ஓம் தத் சத். ரைட், நம்ம ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி பிராத்தா காலே மகாபிரபு நிஜ கனலானா ஜெகநாத தர்ஷன கைலா சுந்தரா சலேயானா படிங்க. ஹரே கிருஷ்ண. प्रातःकाले महाप्रभु निज कनलांजा जगन्नाथ दर्शन कैला सुंदर रसले जा காலையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது அந்தரங்க சகாக்களை அழைத்துக் கொண்டு பகவான் ஜெகநாதரை சுந்தரா சலத்தில் காண சென்றார். பொருளுரை: சுந்தரா சலம் என்பது குண்டிசா கோயில் ஆகும். ஜெகநாதபுரியிலுள்ள ஜெகநாதரின் கோயில் நீலாச்சலம் என்று அறியப்படுகிறது. குண்டிசா கோயில் சுந்தராசலம் என்றும் அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சோ அவங்க எங்க கூட்டிட்டு போறாங்கன்னா சுந்தராச்சலா அப்படின்றது வந்து குண்டிச்சாக்கு இன்னொரு பேரு. ஏன்னா அவ்வளவு சுந்தரமா இருக்கும். இப்போ ஜெகநாத்தா வந்து ஜெகநாத் புரிக்கு இன்னொரு பேரும் இருக்கு, நீலாச்சலா. சோ அந்த மாதிரி டுவல் நேம் இருக்குன்றத இங்க சொல்றாங்க. சரிங்களா? இப்ப வந்து நீலாச்சலே ஆயில பூனா பக்தகான சாங்கே தேஹி உட் கால் ராக்கே கா பஞ்சமீரா ராங்கே. नीलाचल தேகி தே உன் கண்டாங்கேகா பஞ்சமீரங்கே. மொழிபெயர்ப்பு: பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அவரது தனிப்பட்ட பக்தர்களும் ஹேரா பஞ்சமி விழாவை காண மிகுந்த ஆர்வத்துடன் நீலாச்சலத்திற்கு திரும்பினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் ஆகல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷேர் பண்றேன், ஒரு செகண்ட். இப்போ தெரியுதா? சோ இப்ப வந்து சைத்தன்யா மகாபிரபு அவரோட பர்சனல் அசோசியேஷன் அவங்களோட ஃபுல்லா நீலாச்சலம்னா, நீலாச்சலானா என்ன? பூரி ஜெகநாதர் கோயில். பூரி ஜெகநாத் கோயிலுக்கு வராங்க. எதுக்கோசரம் வராங்க? எதுக்கோசரம் வராங்க? சினிமா பார்க்கவா? தரிசனம் பண்றது, ஜெகநாதர் தரிசனம் பண்றதுக்கு. ஓகே, பட் அதுக்கோசரம் வரல. ஏதோ ஒரு பர்டிகுலர் ஃபங்க்ஷனுக்கு வராங்க. என்ன ஃபங்க்ஷனுக்கு வராங்க? பஞ்சமி விழாவுக்கு. ஈரா பஞ்சமினா என்ன?
நேத்து படிச்சோம். ஸ்மரணம் மனனம் நிறைய பேர் சொல்லுவீங்க, மாதாஜி எனக்கு மெமரியே இல்லை மாதாஜி, ஸ்மரணம் பண்ண முடியலன்னு. நோ ப்ராப்ளம், அதுக்குதான் மனனம் பண்ணணும். வீட்டுக்கு போயிட்டு அதை பத்தி நம்ம ரீகால் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துடும். மாதாஜி தாயார் அவங்க ஜெகநாதரை பார்க்க வந்தாங்க மாதாஜி. வெரி நைஸ். அப்ப லக்ஷ்மி அம்மா பார்க்க ஜெகநாத். முடியாம வெரி நைஸ். லக்ஷ்மி அம்மா வர கதவு திறக்கல. வெரி நைஸ், எக்ஸலண்ட். யார் சொன்னாங்க? நான் சொன்னேன் மாதாஜி. அந்த நீங்க 5 சொல்றது நாள் பஞ்சமி திருநாள் நீங்க தான் நீங்க அந்த நீங்க சொல்றதுக்கு முன்னாடி யாரோ சொன்னாங்க, யார் அது? அவங்க லல்லி லல்லி கண்ணன். கண்ணன் மாதாஜி. மல்லிகண்ணா நினைச்சேன். தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காஷி மிஸ்ரா பிரபு ரே பஹு ஆதார கரியா ஸ்வகனா சாதா பாலாஸ்தானி வசாயி லானா. நீலாச்சல ಕಾಶಿ ಅಲೀಲ ಪ್ರಭುರೇ ಪುನಃ ಪ್ರಭು ಆದರ ಕರಿಯ ಸ್ವಕನ ಸಕ ಪಾಲಸ್ತಾನೆ வாச இல ராஜா. காசி மிஸ்ரர் சைத்தன்ய மகாபிரபுவை பெரும் மரியாதையுடன் வரவேற்றார். மகாபிரபுவையும் அவரது சகாக்களையும் அருமையான இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களை அங்கே அமர்த்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து ரொம்ப மரியாதையோட கூப்பிட்டுட்டு போறாரு காஷி மிஸ்ரா. அதுக்கப்புறம் அவர் அசோசியேட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு போய் ஒரு இடத்த கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரச விசேஷ பிரபுரா சுனித மனஹைலா ஈசாதா ஷியா பிரபு ஸ்வரூப பூச்சிலா. हरे ईश कृष्णा। विशेष प्रभु रचित मन कला ஈஷித ஹசியா பிரபு ஸ்வரூப புசிலா. ஆசனத்தில் அமர்ந்த பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பக்தி தொண்டின் ஒரு குறிப்பிட்ட ரசத்தை பற்றி கேட்க விரும்பினார். இதனால் மென்மையான புன்னகையுடன் ஸ்வரூப தாமோதரிடம் வினவத் தொடங்கினார். ஹரே அவர் கிருஷ்ண வந்து மாதாஜி. உட்கார்ந்த அப்புறம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு வந்து கேட்க நினைக்கிறாரு ஒரு பர்டிகுலர் பாவம், ஒரு ரசாவை பத்தி, ரைட்? அதனால வந்து ஸ்மைல் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா ஸ்வரூபர் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஹரே கிருஷ்ண. யத்யாபி ஜகநாதா கரேன துவாரகாயா விஹாரா சா यद्यपि जगन्नाथकेरन द्वारकाया विहारा सहज प्रकटकेरया परम उदारा तथापि वत्सर मध्ये हाय एक भरा वृंदावन दीखिते तारे उत्कांत अपरा. जते अभी जगन्नाथ करेद पराग विकार सहज प्रगड़ा करे पर उदार तदापि वत्सर मध्ये अय एक पारा वृंदावन देगी देदार उत्कांड बारा. பகவான் ஜெகநாதர் துவாரகா தாமதத்தில் தமது லீலைகளை அனுபவித்து இயற்கையான தயாளு குணத்தினை வெளிப்படுத்தும் போதிலும் ஆண்டிற்கு ஒரு முறை பிருந்தாவனத்தை காண்பதற்கு அவர் பேராவல் கொள்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க துவாரகால லீல நடந்தாலும் அவர் வந்து பேரா, அதாவது கிருஷ்ணரை பத்தி சொல்றாங்க துவாரகாக்கு போனாலும். இப்போ யாரு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா? கிருஷ்ணர். கிருஷ்ணர் தான் மாதாஜி. ஓகே, அப்ப அவருக்கு டிவோஷனல் சர்வீஸ் பத்தி தெரியாதா? தெரியும் மாதாஜி. தெரியும் மாதாஜி. அவருக்கு தெரியும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர்தான் எல்லாரையும் வாங்க வாங்க இதெல்லாம் பாக்குறப்ப அப்படி எல்லாம் தெரியுது மாதாஜி. இல்ல அவருக்கு தெரியும்னு, அதாவது கிருஷ்ணருக்கு டிவோஷனல் சர்வீஸ் தெரியும் அப்படின்றது நம்மளுக்கு எப்படி தெரியும்? அவருக்கு அடிக்கடி அந்த நிறைய ஒரு புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறோம்ல, சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்கிறோம்ல. ஆல்மோஸ்ட் கரெக்ட். நிறைய புத்தகங்கள். எந்த புத்தகம்? வேதங்கள் எல்லாம் படிக்கிறோம்ல என்ன வேதம்? மாதாஜி. வேதங்கள், எல்லா வேதங்களுமே. என்ன வேதம்? வெரி நைஸ். எல்லா வேதங்கள். அதுல ஒண்ணுல ரொம்ப கிளியரா இந்த பக்தி தொண்டை பற்றி சொல்லியிருக்கு. எது? யஜுர்வேதம். இல்ல, சாமவேதமா? ஸ்ரீமத் பாகவத மாதாஜி. பாகவதம். ஓகே, பாகவதம்ல சொல்லியிருக்கு. அது தவிர அவரே சொல்லியிருக்காரு. அது இல்ல, இது பகவத்கீதை மாதாஜி. ஹரே அதுபோல கிருஷ்ணா. அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ண. வேதம்னாலே நம்ம மைண்ட் எங்க போகுது பாருங்க, நம்ம பக்தியில இருந்து ஞானிக்கு போகுது. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி என்ன சொல்லியிருக்காரு, வெரி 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 கிளியரா அவர் என்ன சொல்றாருன்னா, பக்தி தொண்டை பத்தி சொன்னதுதான் நம்மளோட பகவத்கீதா. அவரே என்ன சொல்றாரு, எல்லாமே சர்வதர்மா பரித்தியாஜ மாமேகம் சரணம் ரஜா அஹம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷேக்ஷாமி மாசுச்ச. அது என்ன பக்தி யோகா? அப்ப அதெல்லாம் முடியாது. 12th சாப்டர் நான் எடுத்துட்டு இருக்கேன். பட் என்னால மறக்க முடியாதது என்னன்னா, எந்த கம்பெனியா இருந்தாலும் 2 ஆப்ஷன் இருக்கும். ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி.
ஆனா கிருஷ்ணர் வந்து எவ்வளவு ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் நீ வந்து இந்த மாதிரி பண்ணணும் சர்வதே மேம், நாட் பாசிபிள். நினைக்கவே நினைக்காது. அப்படியா, சரி ஓகே, அப்ப வந்து நீ என்ன பண்றன்னா நீ வந்து ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்ற. ஓகே, நம்ம என்ன சொல்றோம், ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் இது 1 or 2, 4 ரொம்ப கஷ்டம். கிருஷ்ணா எக்ஸ்கியூஸ் மீ, 4 சொல்ல என்னோடியில போய் படி, 64 இருக்கு. அச்சோ, ஹார கதையா, நான் 4 பண்றதுக்கே இங்க அக்கா புக்கான்னு இருக்கேன், நீங்க வேற நீ சொல்றியே. சரி ஓகே, நோ ப்ராப்ளம். அப்போ நீ எனக்கோசரம் செய்வே சோ நீ எல்லாமே எனக்கோசரம் பாரு பண்ணு அப்படின்றாரு. சரி, உங்களுக்கோசரம்னா எனக்கோசரம் என்னோட செயல்களை செய், கோயிலுக்கு வா. சான்ஸே இல்ல கிருஷ்ணா. இந்த 3 கேரண்டி இமீடியட் ஃபாஸ்ட் ட்ராக்ல போறோம். நம்ம பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக் மாதிரி கிருஷ்ணா கோபி இது ஃபாஸ்ட் ட்ராக், நாட் பாசிபிள். அப்பனா என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் சொல்றதும் பண்ண முடியல, செகண்ட் சொல்ற சாதனையும் அவ்வளவு மும்முரமா பண்ண முடியல, 3வது உனக்கோசரம் வேலையும் செய்ய முடியல, எனக்கு குடும்பம் இருக்கு, அதெல்லாம் அவ்வளவு ஈஸியா? கிருஷ்ணா, யூ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட். நீயே சொல்லியிருக்க, கர்மனேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா பரம பல ஹேதுர்பூத் மாதே கர்மணி ஸ்வகர்மணி. அப்படின்னா கர்மங்களை செய், பயனை எதிர்பார்க்க. சோ அதை தான் நான் ஃபாலோ பண்றேன். ஓ அப்படியா, நீ கர்ம யோகா ஃபாலோ பண்றியா, நோ ப்ராப்ளம். அப்போ நீ என்ன பண்ற? கிருஷ்ணர் கொடுக்குறார் கவுண்டர். यत् करोषि यद् अश्नासि यत् जुहोसि तदोसि यत् तपस्यसि கௌந்தேயா தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். நீ பண்ணு உன் கர்மத்தை, ஆனா எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய் அப்படின்னு. அச்சச்சோ, என்னடா இவரு, நான் வந்து எனக்கு அர்ப்பணம் பண்றதே பக்கத்துல இருக்க. இப்பெல்லாம் வந்து கலியுகத்துல நான் என்னோட மனைவி மக்கள் கணவன் மக்களுக்கு பண்றதே ஒரு ஃபேவர். நான் இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்றேன் தெரியுமா, என்னோட ஸ்பௌஸுக்கும் பசங்களுக்கும். ஒரு பயங்கரமா என்ன சொல்லுவோம் தமிழ்ல, சாக்ரிஃபைஸ்க்கு என்ன சொல்வீங்க? தியாகம். தியாகம் எவ்வளவு மாதாஜி. தியாகம், தியாகம். எவ்வளவு தியாகம். தியாகம், தியாக வள்ளல். நான் என்னோட கணவனுக்கு என்னோட மனைவிக்கு இவ்வளவு பண்றேன், தியாக வள்ளல் அப்படின்னு நாமே ஒரு சர்டிபிகேட் எடுத்து கொடுத்துக்கிறோம். இப்போ இதை சொல்றியே அப்படின்றாங்க. சரி ஓகேமா, பண்ண முடியலையா, அட்லீஸ்ட் ஒரு மூலையில போய் தியானம் செய் அப்படின்னு சொல்றாரு. தியானம்னா அஷ்டாங்க யோகமா அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாருன்னா, அஷ்டாங்க யோகம் தான், அது இல்லைன்னா பக்தி யோகம் தான் பண்ண முடியலன்னா தியானம்ன்றது. நான் அஷ்டாங்க யோகத்தை சொல்லல. இங்க வந்திருக்கிற 30 பேர் ஏதோ ரசரங்கினி ராதிகா தேவிதாசி கிளாஸ் சொல்றாளே, வீட்டுக்கு போயிட்டு அப்படியே மறந்து போயிட்டு நீங்க உங்க வேலை செய்யாதீங்க. ஏதோ ஒரு கேள்வி கேட்பா, அட்லீஸ்ட் அதை பத்தி ஞானிங்க, அதாவது தியானம் அப்படின்னு. ஓ அது தியானமா, ஓகே அதுவும் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுவும் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஞானத்தை வளர்த்துக்கோ. அப்பனா புக்கா படிக்கணுமா? இல்லப்பா, நான் பாடி இல்ல சோல்ன்ற தியரியாவது கத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. சோ இதுதான் 12 ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் 3 ஃபாஸ்ட் ட்ராக், நெக்ஸ்ட் 3 ஸ்லோ ட்ராக். ஆனா எல்லாமே ட்ராக். ஓகே, போய் சேருவோம். எந்த எக்ஸ்பிரஸ் அப்படின்றது டெசிஷன் ஒண்டி தான் நம்ம கையில இருக்கு. அப்போ நீங்க சொல்லுங்க, எல்லாமே ஓகே கிருஷ்ணா, ஆனா நான் என்னமோ பாதையில தான் போயிட்டு இருந்தேன், டசு புசுன்னு நடுவுல ஏதோ ஆச்சு, நான் டொப்புன்னு ஊந்துட்டாங்க. நான் என்ன கூட சொல்ல, அவனைய பாரு பக்தி பக்தின்னு இப்படிதான் 24 hours சேர்ந்து நான் தொப்புன்னு ஊந்தா பாத்தீங்களா, கரெக்டா வந்து மிஸ் ஆனா அப்படின்னு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு 9th சாப்டர்ல, அபிசேச்சு துராச்சாரியா பஜதாமா மனன்ய பாக் சாத்துரேவ சமந்தமியம் சம்பியம் விவத்தி சோஸ்திக. அப்படின்னா, நீ ஏன் வரி பண்ணிக்கிற, அவன் துராச்சாரா இருந்தாலும் தப்பே பண்ணியிருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ஏய் கிருஷ்ணா, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, நீ எப்படி பாத்துப்ப, ஹவு கேன் யூ சி, இந்த மாதிரி எல்லாம் நீ யார் சொல்றா அப்படின்னு. நான் சொல்றேன், நீ கிருஷ்ணா நீ சொன்னாலாம் நான் நம்பவே மாட்டேன், ஏன்னா நீ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு எக்கச்சக்க பொய் ஆளு அப்படின்னு. சரி ஓகே, நான் சொல்லல, அப்ப யார் சொல்வா? சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்தி அகச்சதி கௌந்தேயா பிரதி ஜானேதி நமோ பக்த பிரணஷதி. கௌந்தேயா சொல்வாரு, அதாவது கவுந்தியின் புதல்வனான அர்ஜுனர் கேரண்டி கொடுப்பாரு, என்னோட டிவோட்டி அழியே மாட்டாரு அப்படின்னு. இப்ப நம்மள ஒருத்தங்க ஓகே, இப்ப வந்து நம்ம எல்லாம் பக்தர்கள் டிஸ்கஷன். நாஸ்திகவாதி, அர்ஜுனர் சொன்னா அப்படியே கேட்டுருவாரு. ஆமாப்பா, அர்ஜுனர் சொன்னா என்னெல்லாம் கேக்குறாரு. நீங்க இப்ப சொல்ல போறீங்க, அர்ஜுனர் சொன்னதை அப்படியே கிருஷ்ணர் ஃபாலோ பண்றாரு என்ன? அதாவது அர்ஜுனர் சொன்ன வாக்க கிருஷ்ணர் ஃபாலோ பண்றாரு, ஏதாவது சொல்லுங்க எக்ஸாம்பிள். மத்திய அவருக்கு தேரோட்டியா இருந்தது மாதாஜி. தேரோட்டியா இருக்கும்போது நடுவுல தேரோட்டியா இருக்கச்சே வந்து அர்ஜுனர் கேட்டு கிருஷ்ணர் தேரோட்டி ஆகல, அவரே தான் சொல்றாரு, அவரே தான் எடுக்கிறாரு. அர்ஜுனர் யாருக்கோ கொடுத்த வாக்கை எப்படி ஃபாலோ பண்றாரு கிருஷ்ணர், அதை சொல்றேன். பீஷ்மருக்கு அவரு போர்ல ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. பட் ஆனா அந்த கடைசி இதுல எடுத்துட்டாரு அவரு. ஆயுதம் ஏத்த மாட்டேன்னு வாக்கு கொடுத்தாலும் தன் வாக்கை விட பக்த வத்சலாவா, பக்தர்களோட இதுதான் முக்கியம்ன்ற வாக்குல நிக்கிறாரு. அப்படின்னா யாரோட வாக்க மெயின்டைன் பண்றாரு அவர்? பக்தருடைய வாக்க மாதாஜி. பக்தர் பீஷ்மரோட பீஷ்மரோட பீதாபாவோட 2 வாக்கு. ஒண்ணு அர்ஜுனை
நான் அழிப்பேன், இல்லைன்னா நான் வந்து கிருஷ்ணரை வந்து ஆயுதம் எடுத்து வைக்கேன். அர்ஜுனன்லாம் அழ முடியாது. ஐயோ என்னோட டிவோட்டி, 2 டிவோட்டி பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்றாரு பாரு. என் வாக்காவது இதுக்கு அர்ஜுனரை. அப்போனா வாக்கு வந்து பீஷ்மா உன்னோட வாக்கு தவறக்கூடாது, டிவோட்டியோட வாக்கு. சரி, அதே வந்து நம்ம அர்ஜுனருக்கு வரலாம். இது ஒரு எக்ஸாம்பிள். அர்ஜுனர் கொடுத்த வாக்கு, ஏன்னா இங்க வந்து கௌந்தையா கேரண்டி கொடுத்திருக்காருல்ல, அர்ஜுனர் கொடுத்த வாக்கை எப்படி காப்பாத்துறாரு கிருஷ்ணர். அதாவது எந்த வாக்கு, கிருஷ்ணர் கொடுத்த வாக்கு சொல்ல, அர்ஜுனர் கொடுத்த வாக்கை எப்பெல்லாம் அர்ஜுனர் வாக்கு கொடுக்கிறாரு, எப்பெல்லாம் கிருஷ்ணர் போய் காப்பாத்துறாரு. மாதாஜி அவர் வந்து அந்த அஸ்வத்தாமனை கொண்டு வந்து நம்ம பாதத்துல போடுவேன்னு சொல்றாருல்ல மாதாஜி. ஆஹ் அப்ப வந்து இத நான் உனக்கு செய்யறேன்னு சொல்லி அவர் ஒண்ணும் பண்ணலையே, அவர் போடுறேன்னாரு, போட்டாரு, அவ்வளவுதான். கர்ணரை இது பண்றது அதுவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அது வாக்கே கொடுக்கலையே, கொடுக்கலையா மாதாஜி? இதெல்லாம் போரு. ஏதோ ஒரு வாக்கு. இப்ப வந்து நீங்க இப்ப வந்து மாதாஜி திரௌபதிக்கு கொடுக்குறாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. திரௌபதி கொடுக்குற வாக்கு பாண்டவர்கள் தான் நிறைவேற்றுறாரு. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவர் பாட்டுக்கு டிரைவரா ஓட்டிட்டு இருக்காரு. ஆர்கியூமெண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் ஒரு செகண்ட், நம்ம எல்லாம் ஒரு சைட்ல இருக்கோம். நாஸ்திகவாதி சொல்றது இதெல்லாம் வந்து நான் தான் நாஸ்திகவாதி, கவுண்டர்டு, நீங்க காலி. நெக்ஸ்ட் மாதாஜி மாதாஜி ஜராசந்தன் இல்ல, ஜராசந்தனை வதம் பண்ணோன்னு ஈவினிங்குள்ள நெருப்புல இது பண்ணிடுவேன் வெரி சொல்லிடுவாங்க நைஸ். மாதாஜி. ஜராசந்தன்ல துச்சலையோட கணவன் அவன் பேரு மறந்துட்டு. கரெக்ட், ஆல்மோஸ்ட் அவங்க கரெக்டா சொன்னாங்க. யார் அது? நலிகண்ணன் ஜராசந்தன் பேரு தப்பு. அதாவது ஜராசந்தன்ன்றது வந்து ஜரா அப்படியே 2ஆ தூக்கி போடுறாரு. ஜெயில தான் வரும். அது யாரு? கரெக்ட் ஜெயத்ரதன் மாதாஜி. ஜெயத்ரதன். ஜெயத்ரதன். அவர் யாரு அப்படின்னா நம்ம கம்சரோட ஃபாதர் இன் லா, ரைட்? சோ அவர் வந்து வதம் செய்யறேன் அப்படின்னு அவர் எடுத்த அந்த விரதத்தை என்ன பண்றாரு, அவர் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா வந்து அந்த மூமெண்ட்டுக்கு வந்து என்ன பண்றாரு, நெருப்புல, அதாவது பேசிக்கலி அவர் வந்து நெருப்பு ஏற போறேன் அப்படின்றச்சே அவர் வந்து காப்பாத்துறாரு, அவரோட வார்த்தை. இன்னொரு இன்சிடென்ட், துச்சலையோட கணவன் மாதாஜி. அது துச்சலையோட கணவன் ஜெயத்ரதன். துச்சலை, சாரி, துச்சலை கணவன், பிரதர் இன் லா. நெக்ஸ்ட், நாட் ஃபாதர் இன் லா, பிரதர் இன் லா. நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள், அந்த பிராமணர்களோட குழந்தைய காப்பாத்துறான். பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு அங்க போவாரு, அதுவா மாதாஜி? எக்ஸலண்ட். ஆமா, பிராமணரோட குழந்தைகள் நான் காப்பாத்தலாம். இவர் ஆகுனா தீ ஏத்துவாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து எங்கன்னா எங்கெங்கயோ போய் கூட்டிட்டு வர்றாரு. எங்கன்னா போறாரு, இங்க போறாரு, யமலோகம் எல்லாம் தேடிட்டு போய் விஷ்ணு லோகத்துக்கு போய் கொண்டு வர்றாரு. எதுக்கு சொல்றேன்னா, இது பேசணும், நம்மளுக்கு தெரியணும். நாளைக்கு சொல்லுவாங்க உனக்கு எப்படி தெரியும் அர்ஜுனர் சொல்ற கேரண்டி. அர்ஜுனருக்கு வந்து தேர் ஓட்டினார், அவர் எல்லாம் பண்ணுவாரு, ஏன்னா அர்ஜுனர் அவரோட தோஸ்து. அப்பனா அர்ஜுனர் சொன்ன வார்த்தை எங்க காப்பாத்துறாருன்றதுக்கு இது 2 எக்ஸாம்பிள். ஏன்னா இந்த எக்ஸாம்பிள் எல்லாம் தெரியும், பட் ஏன் ரிலேட் பண்றேன்னா, நீங்களாம் போய் ஆர்கியூ பண்ணணுன்றதுக்கோசரம் இல்ல, நம்ம ஆர்கியூமெண்ட்ல இறங்கிடக்கூடாது. நம்மளுக்கும் தெரியணும் மனசுல, இல்லைன்னா அதானே அர்ஜுனரை பிடிக்குது, ட்ரைவ் பண்றாரு. இப்ப அர்ஜுனர் கவுந்தையா நம்ம பிரதி ஜானித்தி நம்ம பக்தி, அவர் எங்க அர்ஜுனர் கொடுத்த கேரண்டியை ஃபாலோ பண்ண போறாரு அப்படின்னு நம்மளுக்கே தோணக்கூடாது. அதனால நம்ம கிளியரா இருக்கணும்ன்றதால தான் இதை சொல்றேன், ரைட்? நெக்ஸ்ட், விருந்தாவனே சமயே உபமான கானா தானா தேக்கி பாரே உத்கா திலான மானா. वृंदावन समये उपवन गण தாகாதேகி பாரே உட்கண்டித்த ஹயமான. அருகிலிருந்த தோட்டங்களை சுட்டிக்காட்டி ஸ்ரீ சைத்தன்ய பிரபு கூறினார், இவ்வெல்லா தோட்டங்களும் விருந்தாவனத்திற்கு சமமானதாக தோன்றுகின்றன. எனவே பகவான் ஜெகநாதர் அவற்றினை மீண்டும் காண்பதற்கு பேராவல் கொண்டுள்ளார். ஹரே அதான் கிருஷ்ணா. நினைச்சேன் நானே, என்னடா பிருந்தாவன் இங்க இருக்கு, ஜெகநாத் புவி ஒரிசால இருக்கு, பிருந்தாவன் கிட்ட யூபில இருக்கு, என்ன இது, எதுக்கு பிருந்தாவன் கனெக்ட் பண்றாங்கன்னா பாருங்க, அந்த கார்டன் அதே மாதிரி இருக்குன்னு. இப்போ நான் வந்து கேள்வி கேட்டி வந்து ஸ்விட்ச் ஆயிட்டேன். இப்போ வந்து ஸ்ரீகிருஷ்ண சோ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், ரைட்? ஏன்னா சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போனம்ஷ வேதேச சர்வே ரகமேவ வேதோ வேதாந்தக்கு வேத வித்தேவ சாகம். எல்லா வேதங்கள் அறிவிதலும் கிருஷ்ணரை கோசரம் தான். எல்லா வேதங்களும் எழுதினவர் அவர், கம்போசர் எல்லாமே அவர் தானு, அவர் தான் கம்போஸ் பண்ணாரு. அப்ப எதுக்கு இங்க டிவோஷனல் சர்வீஸ் பத்தி ஸ்வரூப தாமோதர கிளாஸ் எடுக்க சொல்றாரு? நீங்க எல்லாம் சந்தேகம் வந்தாதான் கேட்பீங்க, ஆன்சர் தெரிஞ்சா சொல்வீங்க. கிருஷ்ணருக்கு ஆன்சர் தெரியுதுன்னு நீங்க சொல்றீங்க, அப்பயும் அவர் சொல்லாம ஸ்வரூப தாமோதர் கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காரு. ஒரு வழியா சொல்ல வைக்கிறாரு. எக்ஸலன்ட், டிவோட்டி மூலமா சொல்ல வைக்கிறாரு, ரைட்? எப்பவுமே என்னன்னா கிருஷ்ணர் சொல்லிட்டு போயிட்டாருப்பா.
யார் இப்ப சொல்றது ஈஸியா பண்றவனை சொல்ல சரி டிவோட்டி சொல்றதுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. இப்ப நாமெல்லாம் கிருஷ்ணர் கிட்ட பத்தி பேசணும்னா நம்மளுக்கு கிருஷ்ணர் கொடுக்குற சான்ஸ். நம்மலாம் வந்து நான் டீச்சர் அப்படின்ற அகங்காரத்தை எடுக்கக்கூடாது. நான் டீச்சரா ஸ்டூடெண்டான்றது வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை. என்ன இம்பார்ட்டன்ட்னா கிருஷ்ணர் எனக்கு வந்து சொல்ற சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா என்னை பத்தி சொல்றதுக்கு இல்லை, இதுல நிறைய டீச்சர்ஸும் இருக்காங்க. இதுல வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து மோகன்தாஸ் பிரபு சொல்றேன். அவர் லெவல் 2 டீச்சரா இருந்தா இன்னும் கூட எனக்கு அட்மினா இருப்பார். ரைட், அதை நான் மறக்கவே மாட்டேன். ரைட், எதுக்கு சொல்றேன்னா இந்த தாட் இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் அட்மினா சேர்ந்தேன் இல்லையா, இப்போ பக்தி வைபவுக்கு அட்மினா நான் இப்பவும் இருக்கேன் இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் பேட்ச்க்கு. இப்போ வந்து லெவல் அதுக்கு பேக்கப் டீச்சரும் நான் தான். ஸோ லெவல் 6 எடுப்பேன். ஓகே, இப்போ வந்து தாரேஷ் மேம் கிட்ட கேட்டுருக்கேன், மேம் நான் வந்து லெவல் 2 எனக்கு கொடுக்குறீங்கன்னா பேக்கப் கிளாஸ் கொடுத்தாங்க சிங்காரன் செல்வம்ன்றவுக்கு. இப்போ வந்து லெவல் 1 கேட்டுட்டு இருக்கேன், மாதாஜி எனக்கு கொடுங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்டயே வந்து கேட்டாங்க, மாதாஜி என்ன ஆச்சு மாதாஜி உங்களுக்கு லெவல் 5 6 எடுக்கிறீங்க, லெவல் 5 நீங்க ஏன் இப்போ லெவல் 1க்கு இறங்கிட்டீங்க அப்படின்னு. லெவல் 1ன்றது எங்க இறங்குறது, பகவத்கீதா. ரைட், கண்டென்ஸ்ட் வெர்ஷன். இது வந்து இறங்கறதா ஏறதான்றது நம்ம திங்க் பண்ணோம்னா லாஜிக்கலி பார்த்தா ஏறுது. 18 days லெவல்ல வந்து நம்ம கம்ப்ளீட் ரிவிஷன் ஆஃப் பகவத்கீதா பண்றோம். பக்தி சாஸ்திரி நான் 1 year படிக்கணும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு. ஆனா 18 daysன்றது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அ ப்ரொமோஷன். ரைட், ஏன்னா எனக்கு கடன்னு ஒரு ரிவிஷன் ஆகும். நேற்று வந்து 12th சாப்டர் எடுத்தேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து 5 நிமிஷம் மேல படிக்கவே மாட்டேன். அது வந்து ஒரு ஹேண்டிகேப், பெருமை இல்லை. ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பேக்கப் கிளாஸ் மோகன்தாஸ் பிரபுக்கு எடுக்கிறதுல உட்காந்து 12th ஸ்டாண்டர்ட் படித்தேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. மத்தாச்சு அப்போ நீங்க பகவத்கீதாலாம் படிப்பேன், ஒரு 4 வருஷம் படிப்பேன் பக்தி சாஸ்திரி கோர்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கு. அப்படிதான் ஒரு வாரத்துக்கு. அது கூட பெரும்பாலும் நீங்க படிச்சிடுவீங்க, அதை கேட்டுட்டு போய் சொல்லிடுவேன். இப்போ வந்து 12th சாப்டருக்கு மறுபடியும் படிச்சாச்சு. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்குன்னு சொல்ல, எனக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா உங்க எல்லாருக்கும் ஈஸியா இருக்கும். ஏன்னா நான் படிக்கவே மாட்டேன், புக் ரீடரே இல்லை. இது காலேஜ் டைம் ஸ்கூல் டைம்ல கூட அது ஒரு 8 நிமிஷம் படிச்சா ஒரு பெரிய அவார்டு எனக்கு கொடுக்கணும். அதே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இப்போ கூட கண்டினியூஸா படிச்சேன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் படிச்சேன், அப்புறம் கொஞ்ச நேரம் படிச்சேன். பட் எப்படி படிச்சேன்றது விட்டுருங்க. பட் படிச்சதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். எதுக்கு சொல்றேன்னா அந்த புத்தகங்கள் வந்து அவ்வளோ இன்டென்ஸ். எவ்வளோ தடவை படிச்சிருப்பேன், ஒரு 10 தடவை படிச்சிருப்போம் நாங்க அட்லீஸ்ட் கிளாஸுக்கு எக்ஸாமுக்கெல்லாம். ஆனாலும் ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த ஃபீலிங் வந்து என்னன்னா கிருஷ்ணர் வந்து எப்படி எல்லாம் சான்ஸ் கொடுக்குறாருன்றது நம்ம ரியலைசேஷன். யதாதிதாம் யதாமதி, நமக்கு எவ்வளவு மதி நம்மளுக்கு இருக்கோ அந்த லெவலுக்கு நம்ம சொல்ல முடியும். அதனால ஒரு டீச்சர் ஸ்தானத்துல இருக்கோம்னா நான் டீச்சர்ன்றதுக்கோசரம் இல்லை, கிருஷ்ணருக்கு பிடிக்கிறதுக்கு நம்ம பண்ற ஒரு செயல். அது பேச வைக்கிறதும் நமக்கு மெமரி கொடுக்கறதும் மறக்க வைக்கிறதும் கிருஷ்ணர் தான். ஆக மொத்தம் கிருஷ்ணருக்கு வந்து நீங்க ப்ரீச் பண்ணா கிருஷ்ணருக்கு பிடிக்குமா? கண்டிப்பா பிடிக்கும். நம்ம எல்லாருமே ப்ரீச் பண்ண பிடிக்கும். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, யாய்தம் பரமம் குய்யம் பக்தேஷ பிதாஷசி பக்திம் பராகித்வா ஏ வைஷ்யசி அவசியத்தை. பேசிக்கலி யாய்தம் பரமம் குய்யம்னா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். ரைட், அதை வந்து பண்ணானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. பிடிக்குமா அப்படின்னா இதுதான், இன்னைக்கும் இல்லை ஃபியூச்சர்லயும் அவர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ அதனால நம்ம இதோட இதை நிறுத்திக்கிறோம். அதனால ஜெகநாத்ல இருந்தாலும் விருந்தாவன் தான். இப்போ வந்து நீங்க சொல்வீங்க ஜெகநாத் விருந்தாவன், இப்போ நீயே விருந்தாவன்னா ஸ்ரீலா பிரபாத் ஒன்று சொல்லி இருக்காரு மனசுக்குள்ள. இப்போ ஃபாரின்ல இருக்கேன், நீங்க விருந்தாவனை மிஸ் பண்ணலையா அப்படின்னா மிஸ் பண்ணியிருப்பாரு. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா இப்போ நான் இருக்கிற இடம் விருந்தாவன். ஏன்னா எங்க கிருஷ்ணர் இருக்காரோ, எங்க அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்காங்களோ அதுதான் விருந்தாவன். ஏன் விருந்தாவன்? விருந்தாவன் என்ன கிரேட்? விருந்தாவன்ல கிருஷ்ணர் இருக்காரு. என்னவா இருக்காரு? துவாரகாக்கும் விருந்தாவனுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ரெண்டுமே கிருஷ்ணர் இருக்காரு. துவாரகால அவர் அரசாண்ட ராஜாவா இருக்காரு மாதாஜி. கரெக்ட், ராஜான்ற அந்த கிரீடத்தை எடுத்து வெளில வச்சுட்டு வர்றதுதான் விருந்தாவன். சோ இப்பவும் அவர் வந்திருக்காரு. இப்போ நீங்க எல்லாம் லேப்டாப்ல உட்காந்துருக்காரு அப்படின்னா, நீங்க லேப்டாப் மொபைல்ல கையில வச்சிருக்கீங்கன்னா அங்க கிருஷ்ணர் வந்து பக்கத்துல உட்காந்துருக்காரு. அதுக்குதான் நாங்க பாகவத விதிப்படி நான் இந்த கிளாஸை நான் பாத்ரூம்ல இருந்து கூட எடுக்கலாம். ஆனா ஏன் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன்? ஏன்னா இப்போ நான் பேசிட்டு இருக்கச்சே கிருஷ்ணர் சிட்டிங் ஆன் மை லேப்டாப். என்ன மாதாஜி உங்களுக்கு தெரியுதா? தெரியல. உங்களால உணர முடியுதா? அதுவும் இல்ல. அப்ப எப்படி மாதாஜி சொல்றீங்கன்னா என் குரு சொல்லியிருக்காரு. ரைட், நம்பிக்கைதான் வாழ்க்கை, ஸ்ரத்தா. ரைட், நம்பணும், அப்பதான் முடியும். சோ நம்ம இருக்கச்சே கிருஷ்ணர் இங்க இருக்காருன்னு நம்பணும். ஓகே, அப்போதான் நம்ம வந்து கிருஷ்ணருக்கு மரியாதை கொடுப்போம்ல, நம்ம டிவோஷன்ல வளரும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வாஞ்சா கல்பதருபியச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे रे, हरे राम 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 हरे रे. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதா? போலாமா? ஏதாவது நெக்ஸ்ட் போலாம்.